Hi friends, welcome back to another video. ரொம்ப நாளா சேனல்ல Intel PC build தான் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு கொஞ்சம் வெரைட்டியா AMD ல PC build பண்ணலாம். Friends, நம்ம சேனலை இதுவரைக்கும் subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பக்கத்துல இருக்கிற bell button-ஐ enable பண்ணீங்கன்னா நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Friends, இந்த PC build-ல AMD Ryzen 7 2700 processor யூஸ் பண்ணியிருக்கோம். இது ஒரு செகண்ட் ஜென் ப்ராசஸர், 8 cores, 16 thread and 20 MB கேஷ் மெமரியோட வருது. இந்த ப்ராசஸர் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ராசஸர். i5 9400ஓட கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா இந்த ப்ராசஸரில் 8 கோர் இருக்கு. ஸோ இதனால் மல்டி கோர் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். பேஸ் கிளாக் 3.2 GHz அப் டு 4.2 GHz வரை டர்போ ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் பண்ணலாம். 95 வாட்ஸ் TDP வேல்யூ. நார்மல் யூசேஜுக்கு பாக்ஸில் வர ஸ்டாக் கூலரே போதுமானது. ஹெவி யூசேஜ்னா வெர்டிகல் கூலர் இல்லைனா லிக்விட் கூலர் யூஸ் பண்ணலாம். இந்த Ryzen 7 ப்ராசஸர் கூடவே RGB ஸ்டாக் கூலர் ஃப்ரீயா வருது. இந்த RGB கண்ட்ரோல் பண்றதுக்கு 4 பின் ஹெட்டர் கொடுத்திருக்காங்க. RGB கண்ட்ரோல் பண்ற மாதிரியான மதர்போர்டு வாங்குனீங்கன்னா இந்த கூலர்ல இருக்க RGB உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். விதவிதமான ஸ்டைலுக்கு மாத்திக்கலாம். இந்த ப்ராசஸர்ல கிராபிக்ஸ் கிடையாது. நாம எக்ஸ்ட்ரா கிராபிக்ஸ் போட்டாகணும். ப்ராசஸரோட பிரைஸ் அரௌண்ட் 13,500 rupees வரை வருது. அடுத்ததா மதர்போர்ட். ஜிகாபைட்டோட B450M DS3H மதர்போர்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். 4 RAM ஸ்லாட் மற்றும் M.2 ஸ்லாட்டோட வருது. இந்த மதர்போர்ட் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர்போர்ட். சின்னதாக ஒரு ஆரஞ்சு LED ஸ்ட்ரிப்போட வருது. 4 3.0 USB போர்ட், 4 2.0 USB போர்ட் மற்றும் 128 GB RAM வரை சப்போர்ட் பண்ணுது. இந்த மதர்போர்டில் RGB-யை கண்ட்ரோல் பண்ண அதுக்கான 4 பின் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ஜிகாபைட்டோட RGB ஃபியூஷன் அப்ளிகேஷன் சப்போர்ட் பண்ணும். வாங்க இப்போ நம்ம ப்ராசஸரை போர்டில் எப்படி அசம்பிள் பண்ணுறோன்னு பார்ப்போம். அடுத்ததா RAM. corsairோட 8GB 3000 MHz RAM யூஸ் பண்ணியிருக்கோம். டுவல் சேனல் ஒர்க் ஆகணும்னா கண்டிப்பாக நம்ம 2 RAM போட்டாகணும். எடிட்டிங் பர்பஸ்னா கண்டிப்பாக 16GB RAM போட்டாகணும். இல்லைன்னா உங்களுக்கு ப்ரீமியர் ப்ரோ எல்லாம் யூஸ் பண்ண முடியாது, ரொம்ப லேக் அடிக்கும்.
அடுத்ததா கேபின் அண்ட் ஈஸ்போர்ட்ஸோட ஐஸ் 200 TG கேபினெட் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த கேபினெட் இருக்கிறதுலே ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கேமிங் கேபினெட். இது ஒரு குட் குவாலிட்டி கேபின். இன்பில்ட்டா ஒரு RGB ஃபேனோட வருது மற்றும் ஃப்ரண்ட்ல RGB ஸ்ட்ரிப் கொடுத்துருக்காங்க. இந்த கேபின்ல ATH, மைக்ரோ ATH, மினி ATH, மதர்போர்டு வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். பவர் சப்ளை மற்றும் ஹார்ட் டிஸ்க் செட் பண்ணுறதுக்கு தனியாக கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த கேபினெட்டோட ப்ரைஸ் 2500 rupees ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. PSU பார்த்தீங்கன்னா 450 watts கூலர் மாஸ்டரோட பவர் சப்ளை யூஸ் பண்ணியிருக்கோம். 12 watt PCI ஸ்லாட்டோட வருது. கிராஃபிக்ஸ் கார்டுக்கு பவர் தேவைப்பட்டுச்சுன்னா இதில் இருந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் பட்ஜெட் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா 550 watts இல்லைனா 650 watts போகலாம். மினிமலான யூசேஜுக்கு 450 wattsே போதுமானது. வாங்க இப்போ நம்ம கேபினில் பவர் சப்ளை மற்றும் மதர் போர்டை ஃபிட் பண்ணலாம். அடுத்ததா GPU MSIயோட 1050 Ti கார்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இது ஆல்ரெடி சப்ஸ்கிரைபர் ஓல்டு சிஸ்டமில் யூஸ் பண்ணியிருந்தது. ஸோ பட்ஜெட் கம்மியானனால அதையே நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். பெஸ்ட் பட்ஜெட் கிராஃபிக்ஸ் கார்டு பார்த்தீங்கன்னா RX 580, GTX 1660 சூப்பர், 1660 மற்றும் உங்கள் யூஸ் மற்றும் பட்ஜெட்டை பொறுத்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா ஸ்டோரேஜ். நம்ம OS மற்றும் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு SSD யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த சிஸ்டமில் கிங்ஸ்டனோட 240 GB SSD யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த ஜிகாபைட் மதர் போர்டில் M.2 போர்ட் இருக்குது. ஸோ நீங்கள் M.2 SSD இல்லைனா NVMe SSD யூஸ் பண்ணுறது நல்லது. கொஞ்சம் கூட பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். ஹார்ட் டிஸ்க் ஆல்சோ ரீயூஸ் பண்ணுறது தான். தோஷிபாவோட 2 TB ஹார்டிஸ்க். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. மறக்காம லெட்ஸ்மென் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த புதிய வீடியோவில் சந்திக்கும் வரை பை பை ஃப்ரம் லெட்ஸ்மென்.